கடைசி ஒரு சில வருஷமா AMD இன்டெலுக்கு நல்லாவே காம்படிஷன் குடுத்துட்டு இருக்காங்க. இன்டெலோட அவங்களுக்கு ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இருக்கிறது கிராஃபிக்ஸ்ல. ஸோ அவங்களோட இன்பில்ட் கிராஃபிக்ஸோட வர APUs ரொம்பவே பவர்ஃபுல் ஆயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சில AAA கேம்ஸ் கூட அதில் ஸ்மூத்தாக ரன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறது Ryzen 5700G APU. ஸோ இன்னைக்கு அதை யூஸ் பண்ணி இந்த மினி பிசி பில்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் எந்தெந்த பார்ட்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ப்ளஸ் அஃப்கோர்ஸ் ஒரு டைம் லேப்ஸ். ஸோ இந்த பிசி எப்படி பில்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டைம் லேப்ஸில் பார்ப்போம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ கூகரும் கிகாபைட்டும் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே கூகர் அண்ட் கிகாபைட் பார்ட்ஸ் தான். பட் அதுக்காக நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது X570i கிகாபைட்டோட மதர் போர்ட். அதுக்கு பதில் உங்களுக்கு வேறு ஏதாவது ITX மதர் போர்ட் X570யோட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணல எக்ஸாக்டாக நான் யூஸ் பண்ணியிருக்க பார்ட்ஸ் அப்படியே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் சில விஷயங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனிவேஸ், என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4E Tech தமிழ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்கு போவோம். இது கூகரோட Dust 2 கேஸ். ஸோ மினி ITX ஃபார்ம் ஃபேக்டர், அதாவது நம்ம மதர் போர்ட்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸ் மதர் போர்ட்ஸ் இருக்குது. மினி ITX ஃபார்ம் ஃபேக்டரில் பில்ட் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் பெரிய கேஸ் தான். அடுத்த பில்ட் நான் பண்ணுறது ரொம்ப ஒரு சின்ன ஃபார்ம் ஃபேக்டரில் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் பில்ட் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ தான் இன்னும் பண்ணணும். பட் எனிவே, இந்த தடவை நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம், உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டார்டராக இருந்தீங்கன்னா ஒரு ITX பில்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கேஸ். இப்போது இதுக்கு முன்னாடி கூட ஒரு கன்சோல் கில்லர் பில்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் இதோட கொஞ்சம் சின்ன கேஸ். அந்த மாதிரி ITX பில்ட்ஸ் பண்ணையில் என்ன பிரச்சனைனா, ஒரு சின்ன விஷயம் உள்ளே ஏதாவது நம்ம மிஸ் பண்ணோன்னா கூட லைட்டாக மாற்றணுன்னா எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த பில்ட் வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை எல்லாத்தையுமே கழட்டி திருப்பி போட வேண்டிய தேவை வந்துச்சு. ஸோ இந்த தடவை சரி கொஞ்சம் பெரிய பிஎஸ்லேயே பில்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கும் ஒரு மினி ITX பிசி பில்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பில்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் மினி ITX பிசியாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா இது ரொம்பவே நல்ல ஸ்டார்டர் கேஸ். ரொம்ப சின்னதாக இல்லாட்டியும் மூவ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. மேலே இந்த ஹேண்டில்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் போர்ட்டபுளாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த பிசி பில்ட் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் சொதப்பின ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். X570i Pro Wi-Fi மதர் போர்டு உள்ள யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் Type C ஹெட்ரு கிடையாது. ஸோ இந்த ஃப்ரண்ட் பேனலில் USB Type C இருந்தாலும் அதில் ஆக்சுவலாக எதுவும் ப்ளக்இன் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம X570 போர்ட்ஸ் மினி ITX ஃபார்ம் ஃபேக்டர்லன்னு பார்த்தீங்கனாலே ரொம்ப கம்மியான போர்ட்ஸ் தான் இருக்குது. இதில் Bluetooth 5 Wi-Fi 6 சப்போர்ட் இருக்குது, 2 M.2 ஸ்லாட்ஸ் இருக்குது, ப்ளஸ் QFlash ப்ளஸ் ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாமே எனக்கு ரொம்ப பாசிட்டிவ்ஸாக பட்டுச்சு. அதனால இந்த சின்னதாக ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் பரவாயில்லன்னு அதை சூஸ் பண்ணியிருக்கேன். ரேம்னு வரையில் 2 8GB RS RGB 3600 MHz ரேம் சூஸ் பண்ணியிருக்கேன். RSலேயே 4400 MHz கூட இருக்குது. அது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் இதோட. பட் நான் இதுக்கு பில்டுக்கு பார்ட்ஸ் எல்லாமே சேர்க்கையில் அது அவைலபிளாக இல்லை. ஓகே, இப்போ ஸ்டார் ஆஃப் த ஷோ, மெயின் செல்லிங் பாயிண்ட் இதில் Ryzen 5700G 8 கோர் 16 த்ரெட் ப்ராசஸர், மேக்ஸ் பூஸ்ட் 4.6 GHz வரைக்கும், 65 வாட் TDP ப்ராசஸர். இது ஒரு ரெய்ட் ஸ்டெல்த் கூலரோட தான் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் அந்த கூலர் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. Ryzen 5000 சீரிஸ் ப்ராசஸர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இது அந்த G சீரீஸில் இருக்கிறதுனால, அதாவது ஒரு APUங்கிறதுனால கிராஃபிக்ஸ் இன்டெகிரேட்டடாக இருக்குது. ஸோ தனி எக்ஸ்டர்னல் கிராஃபிக் கார்டு யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கிராஃபிக் பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்குது. பட் அடுத்த பார்ட்டில் அது டீட்டெயில்டாக டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டோரேஜ்னு வரையில் 2 TB RS M.2 யூஸ் பண்ணியிருக்கேன். இது PCI 4th Gen M.2. ஸோ ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டான ட்ரைவ், ஒரு PS5ல கூட ஆட் பண்ணுற அளவுக்கு ஃபாஸ்ட்டான ட்ரைவ். இதுக்கு சொந்த ஹீட் சிங்க் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹீட் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக நான் பில்ட் பண்ணல. சொன்னால சின்ன சின்ன விஷயம் சொதப்ப தான் செய்வோன்ட்டு. ஸோ பில்ட் பண்ணல இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் சிங்க் கூட தான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய தாட்ஸ் என்னென்னா, போர்ட்லேயே இதுக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்குது. பட் அந்த ஃபேனை நம்ம கழட்டிட்டு நார்மலாக ஹீட் சிங்கோட மட்டும் இங்கே செட் பண்ணோன்னா பாசிவ் கூலிங், ஸோ ஃபேன் நாய்ஸ் இருக்காது, கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சைலண்ட்டாக இருக்கும்னு நினச்சி பண்ணேன். பட் அதுக்கு மேலே உள்ள அந்த ஃபேன் PCH ஃபேன். ஸோ PCHக்கும் அதுதான் ஃபேன். அதனால
அந்த ஃபேன் ப்ளக்இன் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ பேசிக்காக நான் சொல்ல வரது என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி இல்லாமல் இந்த ஹீட் சிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே PCH ஃபேன் ப்ளக்இன் பண்ணியிருக்கேன் ஆக்சுவல் ஃபைனல் பில்டில். ஓகே, பவர் சப்ளை அப்படின்னு வரையில் கூகர் GXS 650 80+ கோல்ட் சர்டிஃபைட் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ 5700G வெறும் APU தான். இந்த APUக்கு 650 வாட்ஸ் ரொம்பவே அதிகம். 450 வாட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலே சர்ப்ளஸாக இருந்திருக்கும். அப்போ ஏன் 650 வாட்ஸ் இங்கே சூஸ் பண்ணங்கிறதுக்கும் ஒரு சின்ன உள்குத்து இருக்கு. அதுக்கு வருவோம். இது கூகரோட அக்வா ARGB 240. இந்த கேஸில் டெக்னிக்கலாக 280mm ரேடியேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். பட் இந்த சின்ன கேஸில் அது கொஞ்சம் ரொம்பவே டைட்டாக இருந்துச்சு ஃபிட்டு. 240mm ஓரளவுக்கு டைட்டாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இதை நான் பில் பண்ணையில் சில நேரம் 120க்கு ஸ்விட்ச் பண்ணிடலாமான்னு கூட யோசித்தேன். பட் 240 ஓகே. ஃபைனலாக எல்லாம் பில் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அது பெட்டரான சாய்ஸ் மாதிரி தான் படுது. இப்போ ஒரு SATA SSD ஸ்லாட் டாப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா ஒரு SATA SSD ஆட் பண்ணலாம். இங்கே லிக்விட் கூலர் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் ஏர் கூலிங் யூஸ் பண்ணோன்னா, உதாரணத்துக்கு இப்போ அவங்க கொடுத்துருக்க அந்த ஸ்டெல்த் ரைட் கூலரை யூஸ் பண்ணியிருந்தோன்னா மேலே டாப்பில் இன்னொரு ஒரு SSDயோ இல்லை 3.5 inch ஹார்ட் டிஸ்கோ ஆட் பண்ணலாம். இப்போ பின்னாடி கேபிள்ஸை க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் அந்த QFlash Plus பற்றி பேசணும்ல, இங்கே தான் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜென்ரலாக கைஸ் ஒரு புது ப்ராசஸர் வந்துச்சுன்னா இன்டெல்னு வரையில் புது மதர் போர்டு வாங்கி ஆகணும். பட் AMD அப்படி இல்லை, நிறைய ஜென்ரேஷனாகவே AM4 சாக்கெட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஜென்ரலாக என்ன ஆகும்னா, ஒரு புது ப்ராசஸர் அவங்க ரிலீஸ் பண்ணோன்னா, புது சீரீஸ் ப்ராசஸர்ஸ் வந்தோடனே அந்தந்த மதர் போர்டு மேனுஃபேக்சரர்ஸ் ஒரு பயோஸ் அப்டேட் கொடுப்பாங்க. அந்த பயோஸ் அப்டேட் நம்ம ஃப்ளாஷ் பண்ணோன்னா அந்த ப்ராசஸர் ரெக்கக்னைஸ் ஆகும். ஆனால் இங்கே தான் பிரச்சனை என்னென்னா, நீங்கள் புதுசாக ஒரு போர்டு வாங்கையில் உங்களுக்கு அந்த ப்ராசஸர் ரெக்கக்னைஸ் ஆகாது. லேட்டஸ்ட் ப்ராசஸர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ப்ராசஸர் ரெக்கக்னைஸ் ஆகி உங்களுக்கு போஸ்ட் ஆச்சுன்னா தான் நீங்கள் உள்ளே போய் பயோஸை ஃப்ளாஷ் பண்ண முடியும் ஜென்ரலாக. இங்கே இந்த QFlash Plus ஆப்ஷன் இல்லைன்னா ஜென்ரலாக என்ன பண்ணியிருப்பேன்னா, இதில் இந்த 5700Gயை ரிமூவ் பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் நம்ம அந்த கூலர் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி உள்ளேருந்து அந்த 5700Gயை ரிமூவ் பண்ணிவிட்டு கையில் இருக்கிற ஒரு 2200G இல்லைனா ஒரு 3600G ஏதாவது ஒரு ப்ராசஸரை உள்ளே போட்டு இதை போஸ்ட் ஆக விட்டுட்டு அங்கே போய் பயோஸ் ஃப்ளாஷ் பண்ணால் மட்டும்தான் 5003 சப்போர்ட் ஆகிருக்கும். ஜென்ரலாக இதுதான் மெத்தட். நிறைய தடவை ப்ராசஸர் ஸ்வாப் பண்ண வேண்டியிருக்கும், எரிச்ச பிடிச்ச வேலை. பட் இங்கே பின்னாடி QFlash Plus அப்படிங்கிற USB போர்ட்டை ப்ளக்இன் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பயோஸ் ஃப்ளாஷ் ஆகிடும். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இந்த போர்ட் சூஸ் பண்ணதுக்கு அதுவும் ஒரு சின்ன காரணம். டெக்னிக்கலாக இந்த பாயிண்ட்டில் நான் என்ன பில்ட் பண்ண ஆரம்பிச்சனோ அது முடிஞ்சிருச்சு. பட் கையில் ஒரு 3070 கிராஃபிக் கார்டு இருக்க eGPU என்க்ளோஷரில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு ஒரு ITX பில்டில் ப்ளக்இன் பண்ணோன்னா தெர்மல்ஸ் எப்படி இருக்கும், அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு ஒரு சின்ன க்யூரியாசிட்டி இருந்துச்சு. இதை உள்ளே ஓப்பன் பண்ணி இவ்வளோ வேலைலாம் பார்க்கணுங்கிறதுனால பேக்கில் இதை பில்ட் பண்ண இல்லையே அந்த 3070யும் ஆட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த பார்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த APU எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். ப்ளஸ் இவ்வளோ சின்ன காம்பேக்ட் ஃபார்ம் ஃபேக்டரில் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் 3070 ஹை அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணால் எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம். எனிவேஸ் கைஸ், இதுதான் ஓவரால் இந்த மினி PC பில்ட். அடுத்த பார்ட்டில் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான வீடியோஸ், திருப்பியும் PC பில்ட் வீடியோஸ் நான் நிறைய ரீசெண்டாக பண்ணதில்லை. இன்னொரு PC பில்ட் வீடியோவும் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். AliExpressல உள்ள பார்ட்ஸை மட்டும் வச்சு பில்ட் பண்ணுற சூப்பர் டைனி. இதில் ஒரு 1/3 சைஸில் ரொம்பவே ஒரு ப்ரைஸ் எஃபிஷியண்ட்டான PC, ஆனால் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸோட அந்த வீடியோவும் வருது, ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ PC பில்ட் வீடியோஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இந்த மாதிரி இன்னும் PC பில்ட் வீடியோஸ் பார்க்க விரும்புகிறீங்களா? இந்த ஃபார்மேட்டில் ஏதாவது வித்தியாசமாக பண்ணலாமா? இனிஷியலாக நீங்கள் முன்னாடி நான் எப்படி PC பில்ட் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு டைம் லேப்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்கப்புறம் பில்ட் கைட், அதுக்கப்புறம் ஃபைனலாக பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ. ஸோ 4 பார்ட்ஸாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதை இப்போ கொஞ்சம் கட் பண்ணி அந்த டைம் லேப்ஸும் எக்ஸ்ப்ளனேஷனையும் ஒரே வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கு அதோட
என்ன சொல்கிறது பெர்ஃபார்மன்ஸை செகண்ட் பார்ட்டில் பார்க்கலான்னு. ஸோ இந்த 2 பார்ட் ஃபார்மேட் ஓகேன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கொஞ்சம் இது ஏதாவது ட்வீக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை பிசி பில்டே வேணாயா ஃபோன்ஸை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி கைஸ், ரொம்ப நேரம் பிளேடு போட்டேன். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் உங்களை திருப்பி சந்திக்கிற வரைக்கும் என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4 Tech தமிழ். ஹேவ் அ நைஸ் டே, பாய். தம்ஸ் அப், சப்ஸ்கிரைப், பெல் ஐகான்ஸ் பண்ணுங்களேன்.